வணக்கம், நான் உங்கள் குக்கிங் தமிழ் ஆனந்தி. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் நான் டோஸ்டட் வெஜ் சாண்ட்விச். தேவையான பொருட்கள்: கேரட், வெங்காயம், தக்காளி, குடைமிளகாய், வெள்ளரி, தக்காளி சாஸ், மிளகாய் சாஸ், மயோனஸ், மிளகாய் பொடி, மிளகு பொடி, உப்பு. அதோட ஒரு பாக்கெட் சாண்ட்விச் பிரெட். ஒரு பவுலில் கட் பண்ண வெங்காயம், வெள்ளரி, குடைமிளகாய், தக்காளி, துருவிய கேரட், தேவைக்கேற்ப உப்பு, மிளகாய்த்தூள் காரத்துக்கேற்ப, மிளகுத்தூள், மயோனஸ், தக்காளி சாஸ், சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. அதோட கடைசியாக அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கிறாங்க. அப்போ தான் அந்த காரத்துக்கும் புளிப்புக்கும் உப்புக்கும் சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு சாண்ட்விச் பிரெட் எடுத்துக்கிட்டு சைடை கட் பண்ணிக்கலாம். அந்த துண்டுகளில் ஒரு துண்டில் பட்டரை தடவி வச்சுக்கலாம். இன்னொரு துண்டில் மிளகாய் சாஸ், தக்காளி சாஸ் ஈவனாக தடவிட்டு கொஞ்சமாக பெப்பரை தூவிக்கிறோம். இப்போது நம்ம கலக்கி வச்ச கலவையை ஒரு ப்ரெட்டில் பரப்புகிறோம் எல்லா பக்கமும். அதை வந்துட்டு இன்னொரு ப்ரெட்டால் மூடிக்கலாம். இந்த கலவையே சூப்பராக இருக்கும், அப்படியே சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அதை கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. ப்ரெசன்ட் பண்ணுறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மீண்டும் ஒரு புதிய ரெசிபியுடன் உங்கள் குக்கிங் தமிழ் ஆனந்தி. நன்றி, வணக்கம்.